ஹே காய்ஸ், இன்னைக்கு மழையில் சூப்பரான ஒரு இடத்துல சூப்பரான ஒரு ரைட் கூட்டு போகிறவங்கள வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, பண்ணிவிடுங்க. பாய். அதுக்கப்புறம் ஐயோ சாரி, உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே பாய் சொல்லிட்டேன். வெல்கம் சொல்கிறது போல் பாய் சொல்லிட்டேன். ஐம் ஸோ சாரி. வாங்க கேமை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேம் நம்ம வந்து எந்த ஒரு ட்ரைவ் பண்ணும்போதும் சீட் பெல்ட் போட்டுக்கணுமா? போட்டாச்சு, குட் ஜாப். அதுக்கப்புறம் நம்ம பிரேக் கரெக்டாக ஒர்க் ஆகுதான் பார்த்துக்கணும். ஆரஞ்ச் சூப்பர், லைட் சூப்பர். வண்டியோட முன்னாடி, மேலே, பின்னாடி எல்லாத்தையும் செக் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க உள்ளே போகலாம். ஓகே, உள்ளே வந்தாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், மழையில் வண்டி ஓட்டுறது யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் என்ன ஒரு ஸ்பெசிஃபிக்கான விஷயம்னா, எனக்கு வண்டி ஓட்டவே தெரியாது. அதாவது ரியலான வண்டி ஓட்டவே தெரியாது. அப்படி இருந்தாலும் நான் சரி இதில் நம்ம கற்றுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ இது ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதை நான் ட்ரைவ் பண்ணதில்லை, என்னோடய தம்பி ட்ரைவ் பண்ண வீடியோவை நான் உங்களுக்காக எடிட் பண்ணி கொடுத்துருக்கேன். இது நானே உங்களுக்காக ஃபர்ஸ்ட் ட்ரைவ் பண்ணுறேன். நிறைய வீடியோஸ் நான் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். அவங்க எல்லாருமே வண்டி எப்படி இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு புரியல. சரி, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓ நோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்களேன், எவ்வளோ ஸ்பேராக இருக்குது மழை பெஞ்சு. ஓ நோ, இதில் எப்படி வண்டி போகிறது? கொஞ்ச நேரம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஐயோ, இவ்வளோ தூரத்துக்கு ஸ்பேரு. இந்த ஸ்பேரில் நம்ம பஸ்ஸை ஓட்டிட்டு போகிறதா டாஸ்கே போல். ஃப்ரெண்ட்ஸ், வண்டிக்குள்ளே என்ன நம்பி 10 பேர் இருக்காங்க. அந்த 10 பேர் நான் உயிரோடு கொண்டு போய் அக்கறையில் சேர்க்கணும். நான் பேசுறதுக்கு டூ மச்சாக இருக்குல்ல. இருந்தாலும் பரவாயில்ல, அதுதானே உண்மை. உள்ளே இருக்கிற பேசஞ்சரை நான் கொண்டு போய் கரெக்டாக சேர்க்கணும். அவங்க மழையை ரசிச்சுட்டே வராங்க. ஆனால் கீழே இவ்வளோ ஸ்பேர் இருக்குன்னு அவங்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்காது. அது தெரியாத மாட்டுக்கு நான் வண்டி ஓட்டிகிட்டே போகணும். ரொம்ப வடிச்சுது. எப்போ வேணால் வண்டியை பிரட்டி போட்டுடலாம், அந்தளவுக்கு ஸ்பேரு. நம்ம ரொம்பவும் கேர்ஃபுல்லாக போகணும். கேர்ஃபுல்லாக தான் நான் போயிட்டுருக்கேன். ஆனால் உங்ககிட்ட பேசிகிட்டே போயிட்டுருக்கேன். சூப்பர் சூப்பர் சூப்பர். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். அவ்வளோதான். சூப்பர். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாம் கொடுக்குற சப்போர்ட்டால் தான் நான் இவ்வளோ தூரம் நான் ட்ராவல் பண்ணி ஒரு 10 பேரோட உயிரை காப்பாற்றிருக்கேன்றது நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்துட்டு பார்த்தீங்களா? சூப்பர். அவங்க பாருங்க, உள்ளே உட்காந்துருங்களா, எவ்வளோ நிம்மதியாகவும் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னோட முதல் பயணம் வெற்றிகரமாக முடியுது அப்படின்னும் போது நான் ரொம்பவும் சந்தோஷமாக நினைக்கிறேன். முடிஞ்சிச்சா இல்லைன்னு இன்னும் இருக்கான்னு தெரியல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டையில் மோத போனேன். இன்னும் எதுவும் கடவுள் புண்ணியத்தில் எதுவும் ஆகலை. ஃப்ரெண்ட்ஸ், எனக்காக ரொம்ப ஆதரவு கொடுத்து பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்த எல்லா ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலே பாருங்கள், எல்லாம் அந்த என்னமோ கரண்ட்டில் மேலே பறப்பாங்களே, ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்காங்க. இடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், இடிச்சிட்டேன். நான் ரிவேஸ் வந்துக்கிறேன். பிரேக் போட்டு முன்னாடி போயிட்டு அவ்வளோதான். கொஞ்சமாக இடிச்சிட்டேன். பேசஞ்சர்லாம் பேனிக் ஆகிருப்பாங்க தான். நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டுருக்கேன். வெறும் 50 60 தாண்டி இருக்க மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். அவ்வளோவும் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கேன். அப்பயும் அந்த கட்டையில் எடுத்துட்டேன். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் ட்ரைவ் அப்படின்றதால அப்படி தான். இன்னும் கொஞ்சம் நான் ஓட்ட கற்றுப்பேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கும் இருந்தால் தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கொட்டுற மழைன்னு கூட பார்க்காம எப்படி வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கேன் பார்த்தீங்களா? நான் வந்து அடுத்த வீடியோவில் பேசஞ்சரை ஏற்றிக்காமல் போய் பார்க்குறேன்.